தீபாவளி பண்டிகையை பாதுகாப்பான முறையில் கொண்டாட வேண்டும் எனவும் விபத்தை தவிர்க்கும் வழிமுறைகள் குறித்தும் விளக்குகிறார் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் வடசென்னை உதவி மாவட்ட அலுவலர் முருகன். சேஃப் தீபாவளி அண்டு ஹாப்பி தீபாவளின்னு சொல்லுவோம். ஏன்னா விபத்தில்லா தீபாவளியை கொண்டாடணும்னு சொல்கிறது தான் எங்களுடைய முதல் இலக்கு. எந்த ஒரு விபத்தும் இல்லாமல் நம்ம தமிழகம் முழுவதும் ஒரு தீபாவளி பண்டிகை வந்து நல்லா கொண்டாடணும் தான் எங்களுடைய முதல் இலக்கு. அந்த இலக்கில் பார்த்திங்கன்னா பட்டாசு மெயினாக எல்லாருக்கும் பெரியவங்க முதல் குழந்தைகள் வரைக்கும் ஃபஸ்ட்டு நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா பட்டாசு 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 பட்டாசு. எப்போ பசங்க பள்ளியில் இருக்கும்போது கூட பார்த்திங்கன்னா எப்போ லீவ் வரும், எப்போ வீட்டுக்கு போவோம், எப்போ பொழுது போகும், எப்போ நம்ம பட்டாசு வெடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்கும் அந்த ஒரு ஆர்வம் இருக்கும். அப்படி ஒரு ஆர்வம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் நம்ம சொல்லக்கூடிய விஷயம்தான். சின்ன பசங்க குழந்தைங்க வெடிக்கும்போது எல்லாமே ஒரு பட்டாசு வாங்கிட்டு வந்து மொத்தமாக எடுத்து வந்து என்ன பண்ணுறாங்க, வெளியில் வச்சுறாங்க, வீட்டு முன்னாடியே வாசலில் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, பட்டாசு வெடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அது மாதிரி வந்து பண்ணக்கூடாது. மொத்தமாக வந்து எடுத்து வந்து ஒரு இடத்துல வச்சு பண்ணக்கூடாது. தேவையான அளவுக்கு பட்டாசு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வந்து வெடிக்க முதல்ல கற்றுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வெடிக்கும்போது பெரியவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்க கூடவே இருக்கணும். பக்கத்தில் ஒரு பக்கெட்டில் வந்து வாளி தண்ணீர் இருக்கணும். ஏன்னா அந்த சுறுசுறு கம்பி, மத்தாப்பு கம்பி அதெல்லாம் இது பண்ணும்போது கொளுத்து இது பண்ணும்போது என்னென்னா எல்லாமே கீழே போட்டிங்கன்னா அப்படியே நம்ம அறியாமல் அதுக்கு மேலே காலை வைக்கும்போது கால் வந்து நம்ம தீப்புண்ணி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் ஒரு சின்ன பக்கெட் வச்சுட்டா அதில் நீங்கள் மத்தாப்பு யூஸ் பண்ணிவிட்டோ இல்லை சுறுசுறு கம்பி யூஸ் பண்ணிவிட்டோ நீங்கள் அதில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து அது அணைஞ்சு போய்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொன்று பக்கத்தில் வந்து பக்கெட்டு தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம சேஃப் என்னென்னா, சப்போஸ் ஒரு பட்டாசு வெடித்து ஒரு விபத்து ஏற்படும் போது அதை வச்சு உடனே நம்ம தண்ணி ஊற்றி அணைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ஒரு வாளியில் தண்ணி வச்சுங்க. பெரியவங்க முன்னாடி பசங்களை வச்சு பட்டாசு வெடிக்க சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாம் லைனாக குழந்தைங்க என்ன பண்ணோம், ரெண்டு பேர் 3 பேர் இருக்கும்போது போட்டு நானா நீயான்னு சொல்லிட்டு பட்டாசு எடுத்துகிட்டு அப்படியே கையில் எனக்கு இந்த பட்டாசு உனக்கு அந்த பட்டாசு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கையில் 2 கையிலையும் என்ன பண்ணுவாங்க, அளவுக்கு அதிகமாக பட்டாசு வச்சுட்டு பட்டாசு வெடிக்க முற்படுவாங்க. அது மாதிரி வந்து எந்த காரணத்தை கூட்டும் அலோவ் பண்ணாதீங்க. தேவையான பட்டாசு மட்டும் அந்த பெட்டியில் இருக்குதோ இல்லை வந்து தனியாக பாக்ஸ் வச்சுருக்கீங்களா ஒன்று எடுத்துகிட்டு அவங்களுக்கு வெடிக்க சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி கூட இருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருங்க. பெண் பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா புது துணியை போட்டிருக்கும் போது நைலான் துணியெலாம் போட்டுன்னு வந்து அவங்க போட்டு பட்டாசு வெடிக்கக்கூடாது. அதே மாதிரி சுடிதார், சல்வார் கமீன்ஸு அது மாதிரிலாம் போடும்போது ரொம்ப இறுக்கமான ஆடை தான் போடணும். அதுவும் பருத்தி ஆடை போட்டு தான் நம்ம பயன்படுத்தணும். பருத்தி ஆடை தான் போட்டு நம்ம பயன்படுத்தணும். நீங்கள் சில்க்கு துணியோ இல்லை வந்து பாலிஸ்டர் துணியோ போட்டு ரொம்ப லூஸான ஒரு துணி போட்டு அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்க சல்வார் கம்பீன்ஸு சுடிதார் இருக்கும்போது அவங்க குனிந்து பட்டாசு வெடிக்க முற்படும் போது அவங்க ஷால் வந்து முன்னாடி விழும்போது என்னாகும், நம்ம தீ வைக்கும்போது அதுவும் சேர்ந்து எரியக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் அது மாதிரி வந்து பயன்படுத்த தவிர்க்கணும். ரெண்டாவது, சப்போஸ் அதையும் தாண்டி நம்ம உடம்புல ஏதாச்சும் தீக்காயம் ஏற்பட்டாலோ இல்லை வந்து ஒரு நெருப்பு ஏதாவது போட்டாலோ எந்த காரணத்துக்கும் நம்ம ஓடவே கூடாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணோம், அங்கேயே நின்று படுத்து, அதான் ஸ்டாப் ட்ராப் ரோல்னு சொல்லுவாங்க, நில் படு உருன்னு நின்று படுத்து அப்படியே உருண்டிங்கன்னா என்னாகும், அந்த தீ வந்து பெரிய லெவலில் வராத அளவுக்கு குறைஞ்சி போகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதோடு இல்லாமல் சின்ன பசங்க ரொம்ப அந்த வெடியெலாம் பார்த்திங்கன்னா இப்போ இளைஞர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக பட்டாசு வெடிக்க முற்படுவாங்க. அப்படி ஆர்வமாக வெடிக்க முற்படும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக சத்தத்துடன் வெடிக்கக்கூடிய வெடிகள் வந்து அவங்க ரொம்ப ஆர்வமாக வெடிப்பாங்க. அப்படி வெடிக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் அந்த பட்டாசு வெடிக்கும்போது இன்னும் சத்தம் வந்து அதிகமாக வர்றதுக்காக டின்னில் போட்டு வெடிப்பாங்க, இல்லை ஒரு பாக்ஸில் போட்டு வெடிப்பாங்க, இல்லை ஒரு டயர் இருந்தால் டயரில் போட்டு வெடிப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த கொட்டாங்கச்சி, அதுக்கப்புறமா அந்த கண்ணாடி பாட்டில் அது மாதிரிலாம் பார்த்து நான் போனால் வெடிப்பாங்க. அது மாதிரி தகரம் அது மாதிரிலாம் வந்து போட்டு வெடிக்கவே கூடாது. சப்போஸ் அது மாதிரி கண்ணாடி பாட்டிலோ இல்லை வந்து தகர டப்பாவோ போட்டு வெடிக்கும்போது அப்படியே செதறி வரும்போது என்னாகும், நம்ம உடம்புல வந்து அந்த துகள்கள் படும்போது கண்ணுக்கோ இல்லை வந்து உடம்புல படும்போது ஒரு பெரிய காயங்கள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் வந்து அது மாதிரி தவிர்க்கணும். இப்போது அது மாதிரி அதிக சத்தமுள்ள பட்டாசுகள் வெடிக்கும்போது பார்த்திங்கன்னா அருகில் வந்து பெரியவங்க, ரொம்ப நோயாளிகள், சின்ன குழந்தைங்க, அப்போ தான் பிறந்திருப்பாங்க சின்ன குழந்தைங்க, அது மாதிரிலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பக்கத்தில் வந்து நம்ம பட்டாசு வெடிக்கிறத வந்து மேக்ஸிமம் தவிர்க்கணும். ஏன்னா ஹார்ட் நோயாளிகள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ரொம்ப வியாதியால் பாதிக்கப்பட்டவங்க பெரியவங்க இருப்பாங்க, எந்திரிச்சு வர முடியாமல் நடக்க முடியாமல் படுக்கையே இருப்பாங்க. அவங்க முன்னாடி நீங்கள் வெடிக்கும்போது என்னென்னா இன்னும் அதிகமான சத்தம் உள்ள பட்டாசு வெடிக்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்புகள் ஏற்படும். அதனால் வந்து தெரிஞ்சுங்க, அக்கம் பக்கம் யாருனா இருக்காங்களா, பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வெடிக்க முற்படுங்க. அதுக்கப்புறம் கால்நடைகள்,
நம்ம எல்லாம் தெரிஞ்ச கால்நடைகள் என்ன நாய் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஆளுங்க விளையாட்டுக்கே என்ன பண்ணுவாங்க, அந்த அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கே என்ன பண்ணுவாங்க, பட்டாசு வெடிக்க ஆரம்பிப்பாங்க. ஆடு மாடு கிராமத்துலாம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி அங்கே பண்ணைகளாக இருக்கும், ஆட்டுப்பட்டி தொட்டிலாம் இருக்கும். அங்கெல்லாம் வந்து வேண்மை வெடிச்சா அது எப்படி ஓடுதா இல்லையா செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, பசங்க விளையாட்டாக பண்ணுவாங்க. அருமா அந்த கழுதைகளாக இருக்கும், அங்கெல்லாம் போட்டு வெடிச்சா எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போவாங்க. ஆனால் அது மாதிரிலாம் வந்து தவிர்க்கணும். ஏன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக மற்ற உயிரினத்தை வந்து நம்ம துன்புறுத்தக்கூடாது. ஆனால் வந்து அது மாதிரி பண்ணாமல் இளைஞர்கள் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக பட்டாசு வெடிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, திறந்த வெளியில், ஏன்னா வந்து நிறைய பார்த்திங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கூரை வீடுங்க கொஞ்சம் இருக்கும். அந்த கூரை வீடுங்களை பக்கத்தில் வந்து அருகாமையிலேருந்து எந்த காரணத்தை கொண்டும் பட்டாசுகள் வெடிக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் இந்த ராக்கெட் பட்டாசு சொல்லுவாங்க, எங்களுக்கே பார்த்தீங்கன்னா ராக்கெட் எம்மனால் வரும் ஆபத்துன்னு சொல்லிட்டு நாங்களே என்ன பண்ணுவோம், டெமோ பண்ணும்போது அடிக்கடி நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம். ஏன்னா ராக்கெட் என்ன பண்ணுவாங்க, ராக்கெட் விடும்போது அது கரெக்டாக மேலே போகுமா கீழே போகுமா சைடில் போகுமா எப்படி போகும்னு சொல்லிட்டு நம்மளால் கணிக்கவே முடியாது. ஏன்னா அது மாதிரி ஒரு சம்பவத்தில் நீட்டாக போய் கூரை வீட்டில் விழுந்தால் என்ன ஆகும், கூரை வீடு வந்து எரிய ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் வைக்கப்போர், அந்த வைக்கப்போரில் நிறைஞ்சிருக்கேன் கிராமத்தில், அந்த வைக்கப்போர் பக்கம்லாம் போயிட்டு நம்ம பட்டாசு வெடிக்கக்கூடாது. கூடுமான வரைக்கும் யாருக்கும் எந்த வித இடையூறும் இல்லாமல் திறந்த வெளியில் பட்டாசு வெடிக்கிறதுக்கு நம்ம முற்பட வேண்டும். அப்போ தான் வந்து யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். நீங்கள் அதே மாதிரி சங்கு சக்கரம் அருமா அந்த புஸ்வானம் மத்தாப்புலாம் சொல்லுவாங்க. சங்கு சக்கரெலாம் பார்த்தீங்கன்னா தரையில் விட்டால் தான் நல்லா வேகமாக ஓடுறதுக்காக தரையில் நம்ம என்ன பண்ணுவோம், கொளுத்து இது பண்ணும்போது அது சுற்றுற வேகத்தில் என்னாவும் வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். அப்போ வீட்டுக்குள்ளே போனோன்னா நம்ம ஒரு பயத்தில் நம்ம என்ன பண்ண தெரியுமா, மேலே துணிலாம் இருந்தால் துணிலாம் எரிய ஆரம்பிச்சிடும். கேஸ் ஸ்டவ்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து சப்போஸ் லீக்கேஜ் ஆகிடுதுன்னு வச்சிங்களேன், சப்போஸ் அங்கே எரியக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதனால் வந்து சங்கு சக்கரெலாம் வெடிக்கணும்னா பயன்படுத்தினா நீங்கள் திறந்த வெளியில் வந்து பயன்படுத்தினா யாருக்கும் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் நல்லா சந்தோஷமாக வெடிக்க முடியும். அதே மாதிரி புஸ்வானம் சொல்லுவாங்கள்ல, புஸ்வானத்தை கையில் பிடிச்சி காமிக்கிறது, அருமா கொளுத்தி பார்க்கறது, சப்போஸ் எரிய வச்ச பட்டாசு வந்து எரியலை அப்படின்றதுக்காக மறுபடியும் நம்ம அதை கிள்ளி பார்க்கறது, இருந்த மொத்த மருந்துகளும் எடுத்து போட்டு ஒட்டு மொத்தமாக கொட்டிட்டு மறுபடியும் நம்ம அதை எரிய வைக்கலாம்னு சொல்லிட்டு முற்படுத்து. அது மாதிரிலாம் பண்ண என்ன ஆகும், அதிகமான பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் பாதுகாப்பாக வெடிக்கிறத நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையில் தீபாவளி கொண்டாடுறதுக்காக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பட்டாசு வெடிக்கும்போது நம் வீட்டிலேயோ இல்லை நம் வீட்டின் அருகிலோ இல்லை வந்து நண்பர்கள் வீட்டின் அருகிலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச மாதிரி யாராவது ஒரு விபத்து ஏற்பட்டுன்னு சொன்னாங்கன்னா உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும், எங்களுடைய தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் கட்டுப்பாட்டு அறைக்கு 101 சொல்கிறது காமனான ஒரு கட்டுப்பாட்டு அறை நம்பரு, அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ என்னென்னா தேசிய பேரிடர் எண் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, 112 112 தேசிய பேரிடர் எண் நேஷ்னல் டிசாஸ்டர் நம்பர்னு சொல்கிறாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் அழைச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த மொழியிலிருந்து அழைச்சாலும் எங்களுக்கு சென்ட்ரல் கண்ட்ரோல் ரூம் இங்கே எக்மோரில் இருக்குது. அந்த எக்மோருக்கு வந்து உடனடியாக அழைப்புகள் வரும். அந்த அழைப்புகள் வரும்போது உடனடியாக அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்களுடைய பிரச்சனை என்ன, நாங்கள் என்ன விபத்துன்னு நினச்சிட்டு உடனடியாக அங்கே எங்களுடைய பணியாளர்கள் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் தொடர்பு கொண்டு விரைவான நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ளப்படும் என்று இந்த நேரத்தில் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த தீபாவளி வந்து நல்ல ஒரு பாதுகாப்பான தீபாவளியாக கொண்டாட வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அனைவரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியான ஒரு தீபாவளியாக கொண்டாட வேண்டும் என்று எங்கள் அரசனுடைய சார்பில் வந்து பொதுமக்களுக்கு ஒரு கோரிக்கையை வைத்துக் கொள்கிறோம். விபத்து இல்லாமல் இந்த தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்பதே தீயணைப்பு துறையினரின் கோரிக்கையாக இருக்கு. முக்கியமா குழந்தைகள் வெடிவெடிக்கும் போது பக்கத்துல பெற்றோர்கள் இருக்கணும், கவனமா அந்த தண்ணீர் போன்ற உபகரணங்களை பக்கத்திலே வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவியுடன் ராஜகோபாலன், சத்யநாராயணன்.